இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட். இளம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் மற்றும் விஜய் சேதுபதி இணைந்து நடித்து வரும் படம் மாஸ்டர். சமீபத்தில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக சிறந்த முறையில் நடந்து முடிஞ்சிச்சு. இதன் பின் அனைத்து விஜய் ரசிகர்களும் காத்து கொண்டிருக்கும் ஒரே விஷயம் மாஸ்டர் படத்தின் ரிலீஸ் தான். ஆனால் நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கும் கொரோனா வைரஸ் தமிழ்நாட்டில் அனைத்து திரையரங்கும் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு. இதனால் இப்படம் குறிப்பிட்ட நேரத்தில் வெளிவராது என தெரிய வந்துச்சு. இந்த நிலையில் இது குறித்து பிரபல ரோஹிணி தியேட்டர் உரிமையாளர் தனது ட்விட்டர் பக்கத்தில் இருந்து மாஸ்டர் ரிலீஸ் குறித்து பதிவு ஒன்றை போட்டிருக்காரு. இதில் நேற்று இரவு நடைபெற்று விளக்கு ஏற்றும் நிகழ்வை குறிப்பிட்டு ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 4 மணிக்கு இப்படித்தான் இருந்திருக்கும் என்று பதிவிட்டிருக்காரு.